விருந்துக்கு வாங்கின கரும்பில் ஒரு ரெசிபி பார்க்கலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு அதுக்கு கரும்பை நல்லா உடச்சி எடுத்துக்கலாம். ஸோ நான் வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்ன நீட்டாக உடச்சி எடுத்துக்கிட்டேன். இப்போ அதை நல்லா மேலே இருக்க தோலெல்லாம் சீவி எடுத்துக்கிறேன். தென் இதை எடுத்ததுக்கப்புறம் குட்டி குட்டி க்யூப்ஸாக கட் பண்ணிக்கிறேன். அப்புறம் இந்த கட் பண்ண க்யூப்ஸ் தாங்க ரொம்ப பெரிய வேலை, இதை கட் பண்ணுறது தான். அப்புறம் இது எல்லாத்தையுமே ஒரு மிக்ஸி ஜாரில் ஆட் பண்ணிக்கிறேன். உங்கள் ஜாருக்கெலாம் ஒன்றும் ஆகாது, பயப்படாமல் போட்டு அரைச்சி முடிச்சுட்டு இதை எடுத்த இந்த பேஸ்ட்டை வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஒரு ஒயிட் கிளாத் வச்சு நான் ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ எனக்கு ஒரு ஜூஸ் மாதிரி கிடைக்குது. ஸோ கேஸ் ஆன் பண்ணிவிட்டு இந்த சுகர்கேன் ஜூஸை வந்து பார்த்திங்கன்னா நான் ஆட் பண்ணுறேன். நல்லா இந்த ஜூஸ் ஒரு 10 to 15 மினிட்ஸ் நல்லா பாயில் ஆனதுக்கப்புறம் ஒரு மாதிரி சூப்பராக கேரமலைஸ் ஆகும். இங்கே பாருங்கள், நான் காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி அழகாக கேரமலைஸ் ஆனதுக்கப்புறம் வாட்டர் 1 கிளாஸ் ஆட் பண்ணிவிட்டு 1-2 டேபிள் ஸ்பூன் ஆஃப் டீ தூள் வந்து போட்டுட்டு நல்லா கொதிச்சு வரட்டும். ஒரு 5 மினிட்ஸ் கொதிக்கட்டும். அப்புறம் கொதிச்சதுக்கப்புறம் இஞ்சி, எனக்கு இஞ்சி போடலன்னா டீயாகவே எனக்கு இருக்காதுங்க. அதனால் இஞ்சி போட்டுட்டு அப்புறம் வந்து பால் போட்டுட்டு நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம வந்து இப்போ வடிகட்ட போகிறோம். ஸோ வடிகட்டுறப்போ ஒரு 2 மினிட்ஸ் அப்படியே வந்து வச்சுருங்க. டீ அதுவே ஆட்டோமேட்டிக்காக ஃபுல்லாக ட்ரைன் ஆகிடும். அதுக்கப்புறம் இப்போ டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. நிஜமாவே டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. கருப்பட்டி டீ மாதிரி இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணிட்டு சொல்லுங்கள்.